Hi friends, welcome to Sarvesh Lifestyle. இன்னைக்கு நம்ம ஃபேவரட் ட்ரெஸ்லையோ இல்லை சாரீஸோ எதுலையாவது மாட்டி ஓட்டையோ இல்லை கிழிஞ்சியோ போயிருந்துருக்கலாம். அதை எப்படி பர்ஃபெக்டாக ஈஸியாக நம்ம வீட்டிலே கையால் ஸ்டிச் பண்ணுறது, மிஷின்லாம் தேவையில்ல, கையால் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் கேன்வாஸ் பேப்பர், அதாவது ஃபியூஸ் பேப்பர்னு சொல்லுவாங்க. நம்ம ஷர்ட்லலாம் காலரில் வச்சு ஸ்டிச் பண்ணுறாங்கல்ல, அதுதான். இதில் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஷைனிங்காக இருக்கும், அது க்ளூ. இன்னொரு பக்கம் ரஃபாக தான் இருக்கும். அந்த க்ளூ இருக்கிற சைடில் தான் நம்ம மேலே கிளாத் வச்சு அயன் பண்ணோன்னா நமக்கு ஸ்டிக் ஆகிடும் அப்படியே. இப்போ 2 பேப்பர் ஸ்கொயர் ஷேப்பில் நான் கட் பண்ணியிருக்கேன். இது காட்டன் தாங்க. இதுவும் இதை ஒன்று மேலே ஒன்று வச்சு நான் இப்போ எப்படி ஹோல்ஸ் எல்லாத்தையும் ஈஸியாக அடைக்கிறது அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது காட்டன் ஷர்ட்டு. இப்போது இதுக்கு அடியில் இதை வச்சுக்கோங்க. எந்தளவுக்கு ஹோல்ஸ் இருக்கோ அதை விட கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஷைனிங்கான பேப்பர் மேலே தான் இன்னொரு பேப்பரை வைக்கணும். மேலே ஷைனிங் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது அதில் நம்ம ஹீட்டை கொடுக்குறப்போ அந்த க்ளூ மெல்ட் ஆகி நம்ம கிளாத்தோட ஸ்டிக் ஆகிக்கும். இப்போ அந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்குது, அதாவது நீட்டாக தையல் போயிருக்கு, நூல்லாம் விட்டு இருக்குது. அந்த இடத்துல தான் வச்சு நான் இப்போது அயனிங் பண்ணுறேன். இது டிரான்ஸ்பரண்ட் ஷர்ட்டு, அதனால் நம்ம பின்னாடி வச்சது தெரியும். நல்லா திக்கான இதாக இருந்ததுன்னா தெரியாது. அதனால் இதில் ஒரு எம்ப்ராய்டரி பண்ணிடலாம். ஸ்டார் மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி பண்ண போகிறேன். நீங்கள் ஒரு ஸ்டார் வரைஞ்சிக்கோங்க. இது எம்ப்ராய்டரி த்ரெட்டு. நீங்கள் மிஷின் த்ரெட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த த்ரெட்டு இருக்கோ எம்ப்ராய்டரிக்கு அந்த த்ரெட் யூஸ் பண்ணிக்கோங்க. க்ராச்சட் த்ரெட் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு எம்ப்ராய்டரி த்ரெட்டை நம்ம பிரித்தோன்னா அதில் 6 த்ரெட் இருக்கும். இந்த 6 த்ரெட்டுமே நம்ம போடுறதுனால போட்டுக்கலாம். நான் 3 தான் போட்டிருக்கேன். 3 போதும் நமக்கு. இப்போது நீடில் கீழேருந்து மேலே விடுங்க. ஃபஸ்ட்டு ட்ரையாங்கிளில் நம்ம ஒரு சைடில் 2 பாயிண்ட் இருக்கும்ல, அந்த 2 பாயிண்டில் ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணிப்போம். அந்த 2 பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கிற பாயிண்டில் நம்ம நீடில் விட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறதுல கரெக்டாக விடணும். இதே போலவே விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதுல நம்ம விடுறோமா, விட்டுட்டு இதுக்கு இந்த 2 பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கிற பாயிண்டில் திரும்ப உள்ளே விட்டு எடுக்கணும். நம்ம கிளாக் வைஸில் தான் நம்ம இதை பண்ணணும். இப்போ நீடில் திரும்ப கிளாக் வைஸில் தான் எடுக்கணும். திரும்ப அதுலேருந்து அதுக்கு ஆப்போசிட் பாயிண்டில் நம்ம உள்ளே விடணும். இந்த பாயிண்ட்டுக்கு நெக்ஸ்ட்டு இருக்கிற பாயிண்டில் தான் நம்ம அதாவது கிளாக் வைஸில் நெக்ஸ்ட் இருக்குல்ல, அந்த பாயிண்டில் தான் நம்ம நீடில் விட்டு மேலே எடுப்போம். இதே தான் நம்ம கடைசி வரையும் பண்ண போகிறோம். இதுதான் பேசிக். இது தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது உள்ளே விட்டு எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே விட போகிறோன்னா அதுக்கு பக்கத்தில் விட போகிறோம். கரெக்டாக அந்த ட்ரையாங்கிளோட பாயிண்டில் விடாமல் அதுக்கு பக்கத்தில் அடுத்தடுத்த பாயிண்டில் நம்ம விட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணிக்கிட்டே வர வேண்டியது தான். த்ரெட் இருக்குன்னா ஏற்கனவே விட்ட இடத்த விட்டுட்டு அதுக்கு அடுத்த ஹோலில் விடணும். இதே போலவே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணி எம்ப்ராய்டரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக ஒரு ஸ்டார் ஷேப்பில் ஒரு பியூட்டிஃபுல் எம்ப்ராய்டரி கிடைக்கும். அந்த எம்ப்ராய்டரி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவராக இருக்கிறதுனால உங்களுக்கு உள்ளே இருந்த கிழிஞ்சி போயிருந்த இடம் தெரியாது. வெளியில் உங்களுக்கு வெறும் எம்ப்ராய்டரி மட்டும்தான் தெரியும். இது புது ஷர்ட்டு, தறி அந்த இடத்துல விட்டு போயிடுச்சு. அதனால் இந்த இடத்துல இதை எம்ப்ராய்டரி போட்டு க்ளோஸ் பண்ணுறோம். எந்த கலர் ஷர்ட் எடுக்கிறோமோ அந்த கலர்லேயே நீங்கள் எம்ப்ராய்டரி த்ரெட் சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது ஒயிட் கலர் ஷர்ட் இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக வேறு இருக்குது. அதனால் ஒயிட் கலர்
த்ரெட்டே நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இதுக்கு. நம்ம வந்துட்டு ஸ்டார் போல் செய்கிறோம். அந்த ஸ்டாரோட பேக் சைடில் பார்த்தோன்னா நமக்கு ஹெக்ஸகன் ஷேப்பில் வந்துட்டு த்ரெட் இருக்கும். அதனால் வந்துட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நம்ம அதே கலரை யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. இது ஒரு மெத்தட் நம்ம வந்துட்டு கிழிஞ்சிருக்கிறத க்ளோஸ் பண்ணுறதுக்கு. இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்படின்றதுனால ஃப்யூசிங் பேப்பர்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் ஃப்யூசிங் பேப்பர் யூஸ் பண்ணால் வந்துட்டு நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும் நம்ம போடுற எம்ப்ராய்டரி. இன்னொரு மெத்தடும் இருக்குது. ஏதாவது ஓட்டையோ இல்லை கிழிஞ்சோ இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு எப்படி வந்துட்டு ஸ்டிச்சஸ் போட்டு க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னு. இது எம்ப்ராய்டரி மெத்தடு. இன்னொன்று வந்துட்டு ஸ்டிச்சஸ் மெத்தடு. அதுவும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட ஃபேவரட் ட்ரெஸ் ஏதாவது வந்துட்டு எதுலையாவது மாட்டி கிழிஞ்சிருச்சுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். இப்போ தான் வாங்கணுமே, இது மாதிரி கிழிஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்போம். அப்புறம் நம்மளோட ஃபேவரட் ட்ரெஸ் ஆகிடுச்சு, இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட் ஆகிடுவோம். இனிமேட்டு அது மாதிரி அப்செட் ஆகாதீங்க. இந்த மெத்தட் யூஸ் பண்ணி அந்த ஹோல்ஸை வந்துட்டு நீங்கள் எம்ப்ராய்டரி போட்டு மாற்றிடுங்க. இது வந்து எதுலையாவது மாட்டியோ இல்லை ஏதாவது ஹோல்ஸ் நெருப்பு அது மாதிரி பட்டு ஹோல்ஸோ அது மாதிரி வந்துச்சுன்னா மட்டும்தான் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். கிளாத் வந்து நஞ்சு போய் கிழிஞ்சிருந்ததுன்னா அதுக்கு வந்துட்டு இந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் வந்துட்டு இந்த ஃப்யூஸ் பேப்பரை வந்துட்டு எதில் வச்சு நம்ம அயனிங் பண்ணலாம் அப்படின்னா காட்டன் மெட்டீரியல், பனியன் கிளாத் இது போல் தான் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். நம்மளோட துப்பட்டாலேயோ அப்புறம் வந்துட்டு உள்ளன் கிளாத்ஸ்லேயோ வந்துட்டு நம்ம இந்த ஃப்யூசிங் பேப்பரை வந்துட்டு வச்சு அயனிங் பண்ணக்கூடாது. நம்மளோட துப்பட்டா வந்து காட்டனாக இருந்துச்சுன்னா நம்ம இது போல் வந்துட்டு எம்ப்ராய்டரி போட்டுக்கலாம். ஃப்யூசிங் பேப்பர் வச்சு கூட நம்ம அயனிங் பண்ணிக்கலாம். ஆனால் நம்மளோட துப்பட்டா வந்து ரொம்ப தின்னாக ஜார்ஜெட் மெட்டீரியலாக இருந்துச்சுன்னா அதில் நம்ம யூஸ் பண்ண முடியாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எம்ப்ராய்டரி போட்டு முடிச்சாச்சு. இப்போது இந்த த்ரெட்டை பேக்கில் விட்டு நம்ம நாட் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பேக் சைடில் வந்துட்டு நமக்கு ஹெக்ஸகன் ஷேப்பில் இருக்கும், ஃப்ரண்ட்டில் வந்துட்டு நம்மளோட ஸ்டார் ஷேப்பில் எம்ப்ராய்டரி கிடச்சிரும். எக்ஸ்ட்ரா இருக்கிற பேப்பரை வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு பார்க்க பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குல்ல, அதனால் எக்ஸ்ட்ரா இருக்கிற பேப்பரை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணுறப்போ கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். த்ரெட்டை கட் பண்ணிடாதீங்க. த்ரெட்டை கட் பண்ணிங்கன்னா எம்ப்ராய்டரி எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதனால் பார்த்து கட் பண்ணுங்கள். பேக் சைடில் நமக்கு ஹெக்ஸகன் ஷேப் இருக்கும், ஃப்ரண்ட் சைடில் நம்ம போட்ட ஸ்டார் ஷேப் எம்ப்ராய்டரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாகவே வந்துட்டு நம்ம ஸ்டார் ஷேப்பில் எம்ப்ராய்டரி போட்டு அந்த நீட்டாக இருக்கிற தையல் விட்ட இடத்த வந்து மறைச்சாச்சு. இது என்னோடய ஃபேவரட் சாரீ. இது வந்துட்டு தையல் விட்டுடுச்சு, அதாவது பார்டர்ட்ட இருக்கிற இது வந்து பிரிஞ்சிருச்சு என்னோடய குருசுப்பட்டு. இதுக்கு ப்ரௌன் கலரில் வந்துட்டு லைட் ப்ரௌன் கலரில் த்ரெட் எடுத்திருக்கேன். எந்த கலர் சாரியோ அதுக்கு மேட்சாக த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போது நார்மல் நீடில் தான் கோர்த்துருக்கேன். இப்போது கீழ்ப்பக்கத்துலேருந்து த்ரெட்டோட கடைசியில் வந்துட்டு நாட் போட்டுக்கோங்க. கீழ்ப்பக்கத்துலேருந்து ஃபஸ்ட்டு நீடில் எடுத்து மேலே விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போது கிழிஞ்சிருக்கிற 2 சைட்லையும் இது போல் விட்டு விட்டு எடுக்கணும். உள்ளே விட்டு எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். மேல் பக்கத்தில் இருந்து தான் நம்ம தையலை போட போகிறோம், அடி பக்கத்துலேருந்து கிடையாது. நீடில் அப்படியே உள்ளே விட்டு நம்ம எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். எந்த சைடில் வந்துட்டு தையல் பிரிஞ்சிருக்கோ அந்த 2 பக்கத்துலையுமே வந்துட்டு இது போல் விட்டு விட்டு எடுங்க. இப்போ விட்டு எடுத்ததை இப்படி பிடிச்சி இழுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த தையல்லாம் க்ளோஸ் ஆகிடும். பார்த்தீங்களா, அந்த கிழிஞ்சிருக்கிறது வந்துட்டு க்ளோஸ் ஆகிடுச்சு. அந்த பிரிஞ்சது வந்துட்டு க்ளோஸ் ஆகிடும் இது போல் பண்ணுறதுனால. நீடில் வந்துட்டு 2 பக்கமும் உள்ளே விட்டு விட்டு எடுக்க வேண்டியது தான். கிழிஞ்சிருக்கிற 2 பக்கத்துலையும் அது போல் விட்டு விட்டு எடுக்கணும். கிழிஞ்சிருக்கிறது ரொம்ப நீட்டாக இருந்ததுன்னா இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணி நூலை வந்துட்டு இழுத்து விட்டுருங்க. கம்மியாக தான் ஸ்டிச் ஆகிருக்குன்னா மொத்தமாக ஸ்டிச் பண்ணிகிட்டே நம்ம த்ரெட்டை லாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு.
எந்த இடத்துல உங்கள் ஃபேவரட் ஷர்ட்டில் எதுலையாவது ஓட்டையோ இல்லை கிழிஞ்சியோ இல்லை டிஷர்ட்லேயோ எதுலையாவது அது போல் இருந்துச்சுன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஸ்டிச்சிங் மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிடும். நம்ம ஸ்டிச்சஸ் எந்த சைடில் போடணுன்னா வெளி பக்கத்துலேருந்து தான் ஸ்டிச்சஸ் போடணும். அடியிலேருந்து நம்ம த்ரெட்டை மேலே எடுத்துகிட்டு ஸ்டிச்சஸ் வந்து வெளி பக்கத்தில் தான் பண்ணணும். அதை மறந்துடாதீங்க. இது போல் தையல் பிரிஞ்சிருக்கிற அந்த 2 பக்கமும் வந்துட்டு விட்டு விட்டு எடுக்கணும். எடுத்துகிட்டு அந்த த்ரெட்டை ஃபுல்லாக இழுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிரிஞ்சிருக்கிறது வந்து க்ளோஸ் ஆகிடும், அதாவது ஜாயிண்ட் ஆகிடும். இப்போது த்ரெட்டை வந்துட்டு அடிப்பக்கத்தில் விட்டு எடுத்து தான் நம்ம அதை நாட் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிழிஞ்சது தெரியாமல் பர்ஃபெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இது போல் உங்கள் சாரீலையும் இருந்துச்சுன்னா நீங்களும் இது போல் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.